அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தூதுவளை கீரையை எவ்வாறு பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். சளி இருமல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த தூதுவளை மிகச்சிறந்த ஒரு இயற்கை நிவாரணி. இந்த தூதுவளை கீரையை நாம் முன்னோர்கள் எப்படி பயன்படுத்தினாங்களோ அந்த மெத்தடில் நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன். தூதுவளை செடியோடைய தண்டு பகுதி, இலைப்பகுதி, இலை காம்பு பகுதி எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி சின்ன சின்ன முட்கள் இருக்கும். இதை நம்ம பறிக்கும் பொழுது பார்த்து பறிக்கணும். தூதுவளை கீரையை ஒரு நபருக்கு ஒரு வேளைக்கு ஒரு 20 இலைகள் போதுமானது. இதோடைய இலைகளை நம்ம சுத்தம் செய்யும்போது பார்த்து சுத்தம் செய்யணும். ஏன்னா இலைகளுடைய உட்பகுதியில் கூட முட்கள் இருக்கும். இந்த பழத்தில் பார்த்திங்கனாவே உங்களுக்கு தெரியும். இப்போது தூதுவளை கீரையை நம்ம தண்ணீர் ஊற்றி அலசி எடுத்துக்கலாம். ஏன்னா இது வேலியில் பறந்து வளரக்கூடியது. அதனால் காற்றில் இருக்கக்கூடிய தூசுகள், அழுக்கு இது எல்லாமே இது மேலே படிஞ்சிருக்கும். இதை நம்ம நல்ல தண்ணீர் ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு உரல்கல் மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம இஞ்சி பூண்டு நசுக்கிற கல், அதில் 1/2 டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கலாம். 6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க தூதுவளை கீரையை இதோட சேர்த்துக்கலாம். தண்ணியில் போட்டோன்னே இந்த முள்ளெல்லாம் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்து உள்ளே வைங்க. அடுத்து நாம் இதை நல்லா இடித்து எடுத்துக்க போகிறோம். அம்மிக்கல் இருந்துச்சுன்னா ஒரு 2 தடவை இப்படி இழுத்து அரைச்சோம்னாவே போதும். ஓரளவு நல்லா மசிஞ்சிடும். இப்போல்லாம் நம்மக்கிட்ட அம்மிக்கல் இல்லை, இந்த மாதிரி சின்ன சின்ன உரல் கல் அது இருக்குது. அதில் நம்ம இடித்து எடுத்துக்கலாம். இப்போது நம்ம இதில் சேர்த்துருக்கிற அளவுகள் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கலாம். நல்லா வெங்காயம், இலைகள், மிளகு எல்லாமே நல்லா இடிஞ்சு வந்திருக்கு. இப்போது இதில் சின்ன சின்ன முட்கள் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்தா எடுத்துருங்க. ஆனால் எண்ணெயில் போட்டு வதக்கும் பொழுது அது பெருசாக சாப்பிடும் பொழுது நம்மளை குத்தாது. இருந்தாலும் பயம் இருக்கிறவங்க இதை நீங்கள் மிக்சியில் கூட போட்டு அரைச்சிக்கலாம். ஆனால் இடித்து சாப்பிட்றது தான் சிறந்தது. அடுத்து ஒரு மண் சட்டியில் 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் நாம் இடித்து வச்ச வெங்காயம், மிளகு, தூதுவளையை சேர்த்துக்கலாம். இப்போது இதை நம்ம ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்து இதுக்கு வேணுங்கிற அளவு கல் உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, வதக்கிய தூதுவளை கீரை ரெடி ஆயிடுச்சு. இதை நாம் அப்படியே சுடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடணும். இது கூட நம்ம வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி இடித்த தூதுவளை கீரை, சின்ன வெங்காயத்தை, அது கூட மிளகு, இதையெல்லாம் நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துட்டே வரும்பொழுது நமக்கு இருக்கக்கூடிய சுவாச பிரச்சனைகள், சளி இருமல் பிரச்சனை மற்றும் ஆஸ்துமா பிரச்சனை மெல்ல மெல்ல குணமடைவதை நம்மளால் உணர முடியும். இதை வாரத்தில் 2 முறையாவது நம்மளுடைய உணவு முறையில் சேர்த்துக்கிட்டே வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.